சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று மக்களே. சென்னையை தாக்கப் போகிறது நம்முடைய இந்த மாண்டோஸ் புயல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதி கனமழையை வந்து கொட்டப் போகிறது நம்முடைய வட மாவட்டங்களிலும் வடகடலோர மாவட்டங்களிலும், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், அதற்கு பிறகு வட உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை பொழிவானது பதிவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வியாழக்கிழமை காலையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை தொடர்ந்து 4 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடாத அடைமழையாக இருக்கும். இதில் 2 நாட்கள் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன வட மாவட்டங்களில் முற்றிலுமாக மின்சாரம் நிறுத்தப்படலாம். 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாண்டோஸ் நேத்தே வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து அறிவிச்சாங்க. அது அறிவிச்சதுக்கான மிக மிக முக்கியமான காரணம் என்னன்னா, வங்கக்கடலில் புயலுடைய நிலைமை என்பது மிக தீவிரமாக இருக்கு. ஆந்திரா போக வாய்ப்பே வந்து கிடையாது. ஹை பிரஷர் வந்து நின்றுச்சு. ஸோ ஆந்திராவுக்கும் போக முடியாம, கீழையும் வந்து போக முடியாம, வேறு வழியே இல்லாம ஒன் வே அது வட தமிழகம் மட்டும்தான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உறுதியாக வந்து சொல்லலாம். குறிப்பாக சென்னையில் ஒரு அதி தீவிர மழை பொழிவு அப்படின்றது வந்து நம்ம நிச்சயமா வந்து எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா, கிட்டத்தட்ட 1 அல்ல 2 அல்ல எக்கச்சக்கமான அந்த காற்று குவிப்புடைய அந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னையை நோக்கி நகரும். ஒரு குறிப்பாக ஒரு சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சிஸ்டம் வந்து மகாபலிபுரத்துக்கே வருது வச்சிங்கன்னா, கண்டிப்பாக இதோடைய மழையுடைய அந்த அடர்த்தியான மேகக்கூட்டங்கள் வட தமிழகத்தை நோக்கி பயணிக்கும். நீங்கள் இந்த மாதிரி மழையை வந்து டிசம்பரில் பார்த்துருக்க மாட்டீங்க. டிசம்பரில் எப்பொழுதுமே பெருமழை பெய்ததாக வரலாறே வந்து கிடையாது. நவம்பரில் அதிகமாக மழை இருக்கும். நவம்பரில் கடுமையான வெள்ளங்கள் ஏற்படும். டிசம்பர் முதல் வாரத்தோட மழை வந்து பார்த்தீங்கன்னா ஓய்ந்து விடும். டிசம்பரில் பனி தான் இருக்கும். ஆனால் இப்போ தலைகீழான ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்த போகிறது. குறிப்பாக தமிழகத்தில் வந்து அந்த வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்களில் எந்த விதமான அன்றாட நிகழ்வுகளுமே உங்களால் செய்ய முடியாது. ஒட்டுமொத்த வட கடலோரம், வடக்கு உள் மாவட்டங்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 110 கிலோமீட்டர் 110 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடலில் அந்த புயலானது நாளை மாலையே நிலை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்முடைய வியாழக்கிழமை காலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 95 கிலோமீட்டர்லேருந்து 104 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து ஒரு தீவிர புயலாக வட தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி ஒருவேளை அந்த தீவிர புயலாக கரையை கடக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்கள் ஒரு அதீத வரலாறு இல்லாத மழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்ய இருக்கிறது. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், நம்முடைய திருவள்ளூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா மிதமிஞ்சிய அதிதீவிர மழைக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த மழைன்னு சொல்லிட்டு அடுத்த அறிக்கையில் சந்திப்போம். நன்றி.